வணக்கம். இன்னைக்கு முதலாம் வகுப்பு சூழ்நிலையல் பாடம் படிக்கலாம். போன வகுப்புல இயற்கையின் கொடை படிச்சோம். அதுல பழங்கள் பெயர் படிச்சோம். உனக்கு தெரிந்த பழங்களின் பெயர் சொல்லு பார்க்கலாம். மாம்பழம், வாழைப்பழம். அதுல பழங்கள்ல பெரிய பழம் எது? பலாப்பழம். இன்னைக்கு நாம பழங்களுடைய தொடர்ச்சியை படிக்கலாம். புளிப்பு சுவையுடைய பழம் உனக்கு தெரியுமா? புளிப்பா இருக்கும்ல, அது என்னது? எலுமிச்சம்பழம். என்ன செய்வோம்? எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிப்போம். வேற நெல்லிக்காய். அது என்ன சுவை? நெல்லிக்காய் என்ன சுவை? புளிப்பு சுவை. பாருங்க பாரு, இது என்னது? எலுமிச்சை, நெல்லிக்காய். இது என்ன சுவை? புளிப்பு சுவை. அடுத்து பாரு, இனிப்பு சுவையுள்ள பழம் என்னென்ன? இனிப்பு சுவையுள்ள பழம் என்ன சொல்லு பார்க்கலாம். இது என்னது? வாழைப்பழம். எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். எல்லாரும் வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா? தினமும் வாழைப்பழம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடணும். அடுத்து இது என்னது பாரு? சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் பாரு, சாப்பிட்டுருக்கியா? நல்லா சுவையா இருக்கும். அடுத்து இது பாரு, இது என்னது? சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் பிடிக்குமா உங்களுக்குலாம்? சப்போட்டா பழம் என்ன சுவை? இனிப்பு சுவை. அடுத்து பாரு, இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் உள்ள பழங்கள் எது? சாப்பிட்டியா நீ? என்ன அது? அது என்னது? திராட்சை. திராட்சை சின்னதா இருக்கும் பார்த்தியா? சிறிய பழம் என்னது? திராட்சை. அந்த திராட்சை என்னது? சாப்பிட்டுருக்கீங்களா எல்லாரும்? அது என்ன சுவை? இனிப்பாவும் இருக்கும், புளிப்பு சுவையிலையும் இருக்கும். அடுத்து இது என்னது? அன்னாசி. அன்னாசி எல்லாருக்கும் பிடிக்குமா? அன்னாசி என்ன சுவை? இனிப்பு சுவை, புளிப்பு சுவையில இருக்கும். அடுத்து பாரு, உலர்ந்த பழங்கள். சாப்பிட்டுருக்கியா? உலர்ந்த பழங்கள் பாரு. பழத்தை பாரு, அது என்ன பழம்? பேரிச்சை. பேரிச்சை என்ன செய்யும்? தினம் 2 பேரிச்சை சாப்பிடணும். பேரிச்சம்பழம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது. அது என்ன பழம்? பேரிச்சை. அடுத்து பாரு, இது என்னது? திராட்சை. உலர்ந்த திராட்சை. இந்த உலர்ந்த திராட்சை அம்மா பாயாசத்துல எல்லாம் போட்டு கிண்டுவாங்க. இது பேர் என்ன? திராட்சை. உலர்ந்த திராட்சை. அடுத்து பாரு, இது என்னது? அத்திப்பழம். அத்திப்பழமும் சாப்பிடணும். தினமும் 2 அத்திப்பழம் சாப்பிடணும். இது என்னது? அத்திப்பழம். உலர்ந்த பழங்கள். இன்னைக்கு நாம இனிப்பு சுவை, புளிப்பு சுவையுள்ள பழங்கள், உலர்ந்த பழங்களை படிச்சோம். வீட்டில் நீ இதை அம்மாட்ட கேட்டு பயிற்சி பண்ணு. தேங்க்யூ.